கோவை குனியமுத்தூரில் போக்கு காட்டிய சிறுத்தையை வனத்துறையினர் பிடித்ததில் அப்பகுதி மக்கள் நிம்மதியடைந்துள்ளனர். பிடிக்கப்பட்ட சிறுத்தை டாப் ஸ்லிப் வனப்பகுதிக்குள் விடப்பட்டது. கடந்த 1.5 மாதங்களாக குனியமுத்தூரில் BK புதூர் பகுதியில் சிறுத்தை ஒன்று சுற்றித் திரிந்தது. குடியிருப்புகள் அதிகம் உள்ள இந்த பகுதியில் சிறுத்தை 10க்கும் அதிக நாய்களை கொன்றிருந்தது. சிறுத்தையை பிடிக்க வேண்டுமென்ற கோரிக்கையால் அப்பகுதியில் வனத்துறையினர் கண்காணிப்பில் ஈடுபட்டனர். இந்நிலையில் இந்த சிறுத்தை கடந்த திங்கட்கிழமை அங்கிருந்து பாழடைந்த கிடங்கு ஒன்றில் புகுந்தது. கிடங்கில் சிறுத்தை இருப்பதை உறுதி செய்த வனத்துறையினர் அதனை பிடிக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டனர். சிறுத்தை புகுந்த கிடங்கு 6 அறைகளை கொண்டதாக இருந்தது. ஒவ்வொரு அறைக்கும் இடையே சுவர் இருந்ததால் மயக்க ஊசி செலுத்தி சிறுத்தையை பிடிப்பதில் நடைமுறை சிக்கல்கள் இருந்தன. கிடங்கின் நுழைவாயில்களில் கூண்டு வைத்து காத்திருந்தும் 5 நாட்களாக சிறுத்தை பிடிபடாமல் போக்கு காட்டி வந்தது. 5 நாட்களாக உணவு தண்ணீரின்றி தவித்த சிறுத்தை நள்ளிரவு கிடங்கில் வைக்கப்பட்ட கூண்டிற்குள் நுழைந்தது. அதனை வனத்துறையினர் லாவகமாக சிறைபிடித்தனர். ரொம்பவே பதட்டமாயிருச்சு. இப்படி ஒரு சிட்டிக்குள்ளே ஆள் நடமாட்டம் 24 மணி நேரம் ஆள் நடமாட்டம் இருக்கிற ஏரியாவுக்குள்ளே அது வந்திருக்குங்கிறது ரொம்பவே பதட்டமான ஒரு விஷயம். அது நல்லபடியாக பிடிக்கணும்னு நினச்சோம். இருந்தாலும் இன்னும் ஒரு பதட்டமாகவே தான் நாங்கள் இருக்கோம். சிறுத்தை இருந்ததால் குழந்தைகளை வெளியே விடாததோடு இயல்பாக நடமாட முடியாத அச்சத்தில் இருந்த மக்களுக்கு சிறுத்தை பிடிபட்டிருப்பது நிம்மதி பெருமூச்சு விட வைத்திருக்கிறது. ராப்பகல ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் ராப்பெல்லாம் பாதுகாப்பாக இருந்தாலும் எங்களுக்குள்ள ஒரு பயம் இருந்துச்சு. அந்த நாய் குலைச்சது எல்லாம் பார்த்து ஒரு பயம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதனால கொஞ்சம் இதாக இருந்தது. ஆனால் பயம் இருந்துச்சு. இங்கே தான் தோட்டத்துக்குள்ளே நாங்கள் விளையாடுவோம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். இந்த சிறுத்தை வந்ததுலேருந்து எங்களை உள்ளவே விடலை, விளையாடவே முடிய மாட்டேங்குது. பயமாக தான் இருந்துச்சு சிறுத்தை வந்ததுலேருந்து. சிறுத்தை வந்துச்சுன்னு என்ன நினச்சேன்? சிறுத்தை இருக்குமான்னு தான் நினச்சோம். அப்புறம் எங்களுக்கு தெரியல, கன்ஃபார்ம் நாங்கள் பண்ணல. அதுக்கப்புறம் அவங்க வீடியோ காமிச்சாங்க, அப்புறம் தான் நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணோம். கூண்டுக்குள் பிடிபட்ட சிறுத்தையின் உடல்நிலை வனத்துறை மருத்துவர்களால் ஆய்வு செய்யப்பட்டது. 5 நாட்கள் சாப்பிடாமல் இருந்ததை தவிர சிறுத்தை ஆரோக்கியமாக இருந்தது தெரியவந்தது. உணவு தண்ணீர் கொடுத்து சிறுத்தையை தேற்றிய பின் டாப் ஸ்லிப்பில் அடர்ந்த வனப்பகுதிக்குள் சிறுத்தை விடப்பட்டது. கூண்டிலிருந்து விடுவிக்கப்பட்டதும் சிறுத்தை உற்சாகத்துடன் குதித்தோடியது. இந்த காட்சிகளை வனத்துறையினர் வெளியிட்டுள்ளனர். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர்கள் முத்துப்பாண்டி மற்றும் தீபனுடன் செய்தியாளர் சுரேஷ்குமார்.